ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு veniskitchen. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடித்த சத்தான கோதுமை இனிப்பு பணியாரம் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதை நீங்கள் செஞ்சிங்கன்னா ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அது செய்கிறதுக்கு ஒரு ஜார் எடுத்து ஒரு பெரிய வாழைப்பழத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் சின்ன வாழைப்பழம் வச்சுருந்தீங்கன்னா 2 வாழைப்பழமாக நல்ல பழுத்த வாழைப்பழமாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறமா ஒரு 4 ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். அப்புறமா இந்த கப் சைஸுக்கு ஒரு 3 கப்பு கோதுமை மாவு எடுத்துக்கிறேன். அப்புறமா ஒரு சின்ன டம்ளர் சைஸுக்கு பால் ஊற்றிக்கிறேன். அப்புறமா நான் கொஞ்சம் வெல்லத்தை சுடுதண்ணியில் போட்டு நல்லா அரிப்பை வச்சு அரித்து எடுத்துருக்கேன். தூசியெல்லாம் இருக்கும், நல்லா அரிப்பை வச்சு அடித்து எடுத்துருக்கிறேன். அதையும் நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம எல்லாத்தையும் சேர்த்து கரண்டியால் கொஞ்சம் கிளறி விட்டுட்டு மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சதை ஒரு பாத்திரத்தில் ஊற்றிக்கலாம். இந்த சமயத்தில் உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் சோடாப்பூ சேர்த்துக்கோங்க. நான் கன்சீவாக இருக்கிறதால நான் சோடாப்பூ சேர்த்துக்கல. அப்புறமா பணியாரம் செய்கிறதுக்கு நான் ஃபாரினில் இருக்கிறதால என்கிட்ட பணியாரக்கல் இல்லை. அதனால் நான் ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி பொரித்து எடுத்துக்கிறேன். அது பொரிக்கிறதுக்கு தேவையான ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கிறேன். பொரித்து எடுக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் நான் இப்போ சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம அந்த மாவு ஊற்றிக்கலாம். தீயை கம்மியாகவே வச்சுக்கோங்க. ஒன் சைடு நல்லா வெந்ததும் இன்னொரு சைடு திருப்பி போட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா பொரிஞ்சதும் நம்ம ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி தாங்க எல்லா மாவையும் ஊற்றி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, சுவையான பணியாரம் ரெடி ஆகிட்டு. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ்.